நைட்டு டின்னருக்கு சிம்பிளான தால் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 டம்ளர் துவரம்பருப்பு, 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு. பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு, ஒரு பெரிய வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, பருப்பு எடுத்து அதே பவுல்லையே 2½ கப் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். பருப்பை நல்லா 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துட்டு, தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு, சீரகம், கருவேப்பிலை, 4-5 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த தாளிப்பை வேக வச்சுருந்த பருப்பில் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். இதுக்கு சைடிஷாக உருளைக்கிழங்கு மசியல், வடகம், அப்பளம். லைட்டான அண்ட் டேஸ்டியான டின்னருக்கு இந்த காம்போ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும்.